வணக்கம் நேயர்களே, மீண்டும் காயக்கல்பம் தொலைக்காட்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து எங்கள் காணொளிகளுக்கு நீங்கள் தருகிற பேர் ஆதரவு எங்களை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திக் கொண்டே இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் எங்களுக்கு தொடர்ந்து எழுதுங்கள், பதிவு செய்யுங்கள். நேயர்களே, மனித மனத்திற்குள் இருக்கிற இன்னொரு பேய் என்பது பயம். பயமற்ற வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறதா? ஒரு மரம் அசைவதை இருட்டில் பார்க்கிறவன் பேய் அசைவதாக கருதுகிறான். இரவில் தூங்கிக் கொண்டிருக்கிற குழந்தை சிறுநீர் கழிக்கிற பொழுது தன்னுடைய அம்மாவை பேய் பயத்திற்காக அழைக்கிறது. சோறு ஊட்டுகிற பொழுது தாய் குழந்தைக்கு பேய் வந்துடும் சாப்பிட்டு என்று சொல்லக்கூடிய அச்சுறுத்தல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பயம் வாழ்க்கையினுடைய எல்லா கட்டங்களிலும் தொடர்ந்து கொண்டே இருப்பது மனித வாழ்க்கையை வெற்றியினுடைய தளத்திலிருந்து பின்னோக்கி தள்ளுகிறது என்று நான் கருதுகிறேன். பயமற்ற ஒரு தைரியமான வாழ்க்கையை மனித மனமானது முன்னெடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் செயல்பாடுகள் வீரியமற்று போய்விடும். செய்திருக்கலாம், ஆனால் அந்த செயலில் ஒரு சுவை இருக்காது. ஒரு நனைந்த கோணி பையை போல அது நசநச என்று இருக்கக்கூடியதாக மாறிவிடும். ஆனால் அப்படி அல்ல. கஞ்சி போட்டு நன்றாக அழுத்திய உடையை போல அது விரைப்பாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செயல்தான் மனித வாழ்க்கையினுடைய வெற்றிகரமான செயலாக இருக்க வேண்டும். ஒரு தாய் இருந்தால் அவள் அவசர அவசரமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை எப்பொழுதும் மேற்கொண்டிருப்பவள். ஏனென்றால் பயம் உள்ளத்தில் எப்பொழுதும் அவளுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எதை நினைத்தாலும் பயந்து போகக்கூடியவளாக அவள் இருக்கிறாள். இந்த நேரத்தில் அவங்க வீட்டில இருந்து அவங்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது, அவசரமா கிளம்பி வா அப்படின்னு. என்ன நினைத்தாள் என்று தெரியவில்லை. பயந்து போய் தன்னுடைய ஒரே குழந்தையை தூக்கி கொண்டு வேக வேகமாக போகிறாள். பயம் பதற்றமாகி விடுகிறது. இந்த பதற்றம் தான் அவளை மேலும் வேகமாக நகர்த்தி செல்கிறது. அவள் வீட்டுக்கு போகிற வழியிலே ஒரு முலாம்பழம் காய்க்கிற தோட்டம் இருக்கிறது. வேகமாக நடந்து சென்றதில் அந்த தோட்டத்தில் கீழே விழுந்து விடுகிறாள். குழந்தையும் கீழே விழுந்து விடுகிறது. ஐயோ, குழந்தை விழுந்து விட்டதே என்று பதற்றமும் பயமும் ஒன்றாக சேர்ந்து குழந்தையை மீண்டும் போய் வாரி அணைத்து கொண்டு வேகமாக தன்னுடைய வீட்டுக்கு ஓடுகிறாள். ஓடி போய் தன்னுடைய உறவினரிடத்தில் குழந்தையை கொடுக்கிறாள். அந்த குழந்தையை வாங்கி பார்த்தவர்கள் அனைவருக்கும் ஒரே ஆச்சரியம். கையில குழந்தை இல்லை, முலாம்பழம் இருக்கு. பயத்திலும் பதற்றத்திலும் குழந்தைக்கு பதிலாக முலாம்பழத்தை தூக்கி கொண்டு அந்த பெண் ஓடி வந்து விடுகிறார். உடனே உறவினர்கள் எல்லாம் அந்த முலாம்பழ தோட்டத்திற்கு போய் குழந்தையை காப்பாற்றி விடலாம் என்று ஓடுகிறார்கள். இந்த தாயும் கூடவே ஓடுகிறார். அப்படி ஓடுகிற பொழுது அங்கு போய் பார்த்தால் குழந்தை எதுவுமே இல்லை. குழந்தை அழும் சத்தம் இல்லை, குழந்தையும் இல்லை. எல்லோருக்கும் ஆச்சரியம், என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அப்படியே சுற்றி முற்றி பார்க்கிற பொழுது அங்கே ஒரு தலையணை இருக்கிறது. அதுல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் யோசித்து பார்த்தாரு. குழந்தைய தூக்கின்னு வர்றதுக்கு பதில் இந்த பொண்ணு தலையணையை தூக்கின்னு வந்திருக்கலான்ட்டு நேராக குழந்தையை இருந்த அந்த வீட்டிற்கு போகிறார்கள். அங்கே பார்த்தால் குழந்தை ஆழ்ந்து அமைதியாக தூங்கி கொண்டிருக்கிறது. அப்போ பதற்றமும் பயமும் மனித வாழ்க்கையினுடைய செயல்களை தவறானதாக மாற்றிவிடுகிறது. அல்லது தோல்வி அடைய செய்யக்கூடிய செயல்களை செய்யக்கூடியதாக அது மாறிவிடுகிறது. ஆகவேதான் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு முன் முடிவோடு நாம் செயல்களை செய்கிற பொழுது அல்லது ஒரு தீர்க்கமான திட்டத்தோடு செயல்களை செய்கிற பொழுது பயம் என்ற ஒன்று நம்மிடம் இருக்காது. பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வெற்றிகரமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் பயமற்ற வாழ்க்கை என்பது வெற்றிக்கான பாதை. பயமுள்ள வாழ்க்கை என்பது வெற்றியை தடுக்கிற ஒரு வேலி. ஆக பயத்தை தாண்டிதான் வெற்றி பாதையை நாம் அடைய வேண்டும். வெற்றி பாதை அடைய வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பயம் என்ற அந்த ஒன்றை நாம் பிடுங்கி எறிய வேண்டும். பிடுங்கி எறிகிற பொழுதுதான் பயமற்ற எண்ணங்கள் நமக்குள் சூழ்கிற பொழுது வெற்றிகரமான செயல்கள் நமக்கு சாத்தியப்படுகிறது. ஆகவே சாத்தியப்படுகிற அந்த வெற்றியை பெறுவதற்கு பயங்கள் அன்றி வாழ்வோம். பயங்களற்ற உங்களை அன்போடும் மகிழ்ச்சியோடும் வரவேற்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி,
வணக்கம்.